ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மில்க் பேடா ரெசிபி வீட்டிலே எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதும் 1/4 கப் பால் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வந்து பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கோங்க. கட்டி இல்லாமல் கிளறிக்கணும். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா பால் பவுடர் வந்து டக்குன்னு கருகிடும். இப்போ இதில் வந்து 1/2 கப் பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஈஸி தான் செய்கிறதுக்கு. சர்க்கரை சேர்த்தோன்னு நல்லா மெல்ட் ஆகி வரும். இப்போ நல்லாவே மெல்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா. கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. 5லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும் இந்த ஸ்வீட் செய்ய. 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ பாதி அளவு நல்லாவே வெந்துருச்சு. கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரணும், அதுதான் பதம். இப்போ நல்லாவே சுருண்டு வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. இதுக்கு மேலே கிளற வேணாம், ரொம்ப திக்காகிரும் மாவு வந்து. இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறணுன்னா நம்ம ஷேப் வந்து உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் எடுத்து செஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்து நான் ரவுண்டாக செஞ்சுக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக குக் ஆகிருக்கு. இப்போ இதில் சின்னதாக ஒரு பாதாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரினாலும் முந்திரி சேர்த்துக்கலாம். வீட்லேயே சூப்பராக மில்க் பேடா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க, மில்க் பேடா ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.